ஏன் எல்லா விமானங்களும் வெள்ளை நிறத்தில் இருக்கிறது? இதுக்கு சில சயின்டிபிக் ரீசன் இருக்கு. வெள்ளை நிறம் சூரிய ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்ணும். இதால விமானம் அதிகமாக சூடாகாம என்ஜின் அண்ட் ஃபியூல் சிஸ்டம் சேஃபே இருக்கு. அதுவும் ஹை ஆல்டிடியூட்ஸ்ல டெம்பரேச்சர் வேரியேஷன் அதிகமா இருக்கும். வெள்ளை நிறம் அதையும் பேலன்ஸ் பண்ணி தெர்மல் ஸ்ட்ரெஸ் குறைக்கிறது. மேலும் தாக்குதல், சிப்பு, எண்ணெய வெள்ளம் மாதிரியான பிரச்சனைகள் வெள்ளை கலர்ல தான் ஈஸியே கண்டுபிடிக்க முடியும். இந்த நிறம் பெயிண்டிங் கஸ்ட் ஐ குறைக்கும் பிளேனுக்கு ரீசேல் வேல்யூயும் அதிகமா தரும். அதனாலதான் வேர்ல்டுல 90% விமானங்கள் வெள்ளை நிறத்துல தான் பறக்கிறது. அடுத்த முறை பிளேன் பாருங்க, அது வெள்ளையா இல்லையா பாருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் போடுங்க. பிஜி டைம்ஸ் ஃபாலோ பண்ணுங்க.